வெயில் காலத்தில் தான் மழை பெய்யும். மற்ற நேரத்திலலாம் பார்க்கும்போது இங்கே வந்து ஃபைன் டஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த பொல்யூஷன் அதிகமாக இருக்கும். அந்த இது பேர் வந்து முகுங்குவான்னு சொல்லுவாங்க. இதுதான் கொரியாவின் நாட்டு மலர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பறவை வந்து கக்காச்சின்னு சொல்லுவாங்க கொரியாவில். தென் கொரியா வட கொரியா இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டு நாடுகளும் வந்து பிரியுது. அந்த கொரிய போர்லையும் கிட்டத்தட்ட நிறைய மரங்கள் வந்து அழிக்கப்பட்டது. ஆர்மர் டேன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த மரங்கள் நடுவாங்க. கொரியாவுக்கு தமிழ் மொழிக்கும் இந்த ஒற்றுமை பார்க்கும்போது இந்த மழை ஒற்றுமை கூட எனக்கு வந்து கண்ணில் தென்படுது. ஏன்னா எப்போல்லாம் இங்கே கொரியாவில் மழை பெய்யுதோ அப்போல்லாம் வந்து தமிழ்நாட்டிலையும் நான் கேள்விப்பட்டேன். வணக்கம் அன்பு உறவுகளே. இப்போ கொரியாவில் வந்து கோடைக்காலம், அது வெயில் காலம். இந்த கோடை காலத்தில் தான் நல்லா மழை பெய்யும். மழைத்தூரல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இங்கே வெயில் காலத்தில் தான் மழை பெய்யும். ஸோ இந்த மழை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு இருக்கும். அந்த மண் வாசனை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அந்த காற்று ரொம்ப தூய்மையான காற்றாக இருக்கும் இந்த மழை காலத்தில். ஏன் தூய்மையான காற்றுன்னு சொல்லணும்னா மற்ற நேரத்திலலாம் பார்க்கும்போது இங்கே வந்து ஃபைன் டஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த பொல்யூஷன் அதிகமாக இருக்கும். அந்த காற்று மாசு இங்கே ரொம்ப அதிகம் கொரியாவில். டஸ்ட்டுன்னு பார்க்கும்போது நம்ம ஊரில் இருக்கிற தூசு கிடையாது, நம்ம மண் தூசோ இல்லை அதுவும் கிடையாது. இந்த வாகனத்துலேருந்து வர புகைகள், அதுலேருந்து வர மாசுகள், அதுக்கப்புறம் இங்கே தொழிற்சாலைகள் நிறையா இருக்குது. ஸோ இது போன்ற நேரங்களில் மழை காலத்தில் அந்த மழை பெய்யும்போது அந்த டஸ்ட்டெல்லாம் வாஷ் அவுட் போயிடும், சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு நல்லா சுத்தமான காற்று இருக்கும். ஸோ அந்த காற்று எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து முகுங்குவான்னு சொல்லுவாங்க. இதுதான் கொரியாவின் நாட்டு மலர், அதாவது தேசிய மலர் முகுங்குவா. ஸோ நம்ம ஊர் செம்பருத்தி இருக்குல்ல, நம்ம ஊர் செம்பருத்தி அது போல தான் இருக்கும். இந்த நாட்டு மலருக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இந்த மலருடைய பெயர் வந்து தென்கொரியாவுடைய நாட்டுப்பண், அதாவது தேசிய கீதத்தில் இடம்பெற்றிருக்கு. இந்த மழை காலங்களில் தான் மழைக்கு வரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து மரம் நிறைய நட ஆரம்பிச்சுருவாங்க. மரம் நட்டுடுத்துனா நம்ம ஊரில் ஒரு விதையோ இல்லை சின்ன ஒரு செடியை வச்சு அதுக்கப்புறம் அதை மரமாக்கி அப்படி பண்ண மாட்டாங்க. வெளியே நர்சரின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து மரத்தெல்லாம் வளர்த்து அந்த மரத்தை வேரோடு பிடுங்கி அதை இங்கே கொண்டு வந்து நடுவாங்க. நட்ட மரம் இந்த மழை நேரத்தில் பொழிச்சிக்கும். இந்த மழை காலத்தில் தான் இங்கே காற்று அடிக்கும். இந்த நம்ம ஊரில் சைக்ளோன் சொல்லுவோம், புயல் காற்று. இங்கே டைஃபூன் சொல்லுவாங்க. அந்த காற்றிலிருந்து இந்த மரத்தை பாதுகாக்கிறதுக்கு அந்த மரத்தை ஒட்டி நிறையா அந்த கழிகள் வச்சு அணைச்சி கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். ஏன்னா காற்றில் மரம் கீழே சாஞ்சிடக்கூடாதுன்ட்டு வச்சுருக்குறாங்க. இதை பார்க்கும்போது என் கிராமத்து நாம தான் வருது. எங்கள் கிராமத்தில் வாழை மரம் அந்த காற்றடிக்கும்போது வாழை மரம் சாஞ்சிடக்கூடாதுனால நான் எங்கள் சித்தப்பா பசங்க நான் எல்லாமே போயிட்டு மரத்தை சுற்றி கழி நடுவோம். அந்த ஞாபகம் தான் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள் தங்கிறதுக்கு செயற்கையான கூடுகள் கட்டியிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற இந்த நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கும். இங்கே சின்ன சிட்டுக்குருவி இல்லை சில கூடு கட்டாத பறவைகள்லாம் இங்கே வந்து தங்கிட்டு முட்டையிட்டு போவோம். இது பார்க்க ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது மேலே ஒரு பறவை இருக்குது, டர்ட்டில் நெக் டவுன்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட நம்ம ஊர் இந்த மரகத புறா அது மாதிரி தான் இருக்கும். இது பெரும்பாலும் இந்த புறா வந்து தனியாக தான் இருக்கும். நான் வந்து ஜோடி அதிகமாக பார்த்தது இல்லை.
இப்போ பிழிஞ்ச மழையில் நல்லா மண் ஊறிட்டு இருக்குது. இது மாதிரி மண்புழுலாம் வெளியே வருது. அந்த மண்புழுவை சாப்பிட்றதுக்கு இந்த புறா, இந்த இருக்கிற கக்காச்சி, இந்த பறவை எல்லாமே நிறைய வந்து எல்லாம் சாப்பிடுது. இந்த மண் நல்ல ஒரு வளமையான செழுமையான மண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு பறவை வந்து கக்காச்சின்னு சொல்லுவாங்க கொரியாவில். இந்த கக்காச்சி வந்து ஒரு நம்பிக்கை, வளமை, செழுமை அப்படின்ற ஒரு அடையாளமாக இங்கே வந்து கொரியா மக்கள் நம்புகிறாங்க. ஒரு சின்ன சுவாரஸ்யமான ஒரு செய்தி ஒன்று இருக்குது. அது என்னென்னா, நம்ம வீட்டு குழந்தைகள் பார்த்திங்கன்னா, இந்த வளர குழந்தைங்களுக்கு வந்து பல்லு கீழே விழுந்துடும். ஒரு 5 வயசு, ஒரு 6-7 வயசு குழந்தைங்களுக்கு பல்லு விழுந்துடும். அது பல்லு விழுந்துட்டால் அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு இழப்பு மாதிரி குழந்தைங்க வந்து அவங்க வந்து ரொம்ப நம்புவாங்க. அந்த குழந்தைங்களை அழுகிற குழந்தைங்களை சமாதானப்படுத்துறதுக்கு என்ன சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற கொரிய பெற்றோர்கள், நீ என்ன பண்ணுற, அந்த பல்லு விழுந்துடுச்சா, அந்த விழுந்த பல்லை போயிட்டு வீட்டு கூரை மேலே வந்து கக்காச்சி எனக்கு புதுசாக ஒரு பல்லு கொடுன்னு சொல்லிட்டு அந்த விழுந்த பல்லை கூரை மேலே போட்டேன்னா இந்த பறவை என்ன பண்ணுன்னா அந்த பழைய பல்லை எடுத்து தூக்கி போட்டுட்டு புது பல்லை வந்து உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படி ஒரு சொல்லுவாங்க. அதாவது இந்த கக்காச்சியை வந்து ஜோடியாக பார்க்கணும், அதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. பார்ப்போம். இங்கே பாருங்கள், நிறைய மலர்கள். ரொம்ப பார்க்க கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்குது, நம்ம மனசுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எந்த அளவுக்கு வண்ணங்கள், கலர்கள், அதுக்கப்புறம் வந்து பச்சை பார்க்குறோமோ அது வந்து மனசுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இங்கே இருந்த 8 வருஷத்தில் இங்கே கொரியர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையை ரொம்ப நேசிப்பாங்க. அதாவது மவுண்டன் ஹைக்கிங் போட்டாலும் சரி, மலை ஏறுறதும் சரி, ஆறை வந்து சுத்தமாக வச்சுருக்கிறதும் சரி, அதுக்கப்புறம் வந்து நிறைய மரங்கள் வந்து நடுவாங்க. அந்த மாதிரி நான் பார்த்துருக்குறேன். கொரியா வந்து ஒரு 70%, 70% வந்து மலைப்பகுதி. இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மவுண்டன் ரீஜன்ஸ் தான் நிறையா இருக்கும், சமவெளி இருக்காது. அப்போ குளிர்காலத்தில் அவங்க உடம்பை வந்து உஷ்ணமாக வைக்கிறதுக்கு ஹீட்டிங் சிஸ்டம் இருக்குது, வெப்பமாக்குறது. அப்போ வந்து எல்லாமே மரத்தை வெட்டிட்டு அதை வச்சு அது இது பண்ணுவாங்க. ஸோ அது மூலமாக நிறையா மரங்கள் வந்து அழிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கொரிய போர் நடந்திருக்கு. அதாவது 1945 ஜப்பான் கிட்டேருந்து விடுதலை வாங்கினதுக்கப்புறம் வந்து ஒன்றிணைந்த கொரியா இருக்குது. ஒன்றிணைந்த கொரியாவில் இவங்களுக்குள்ள தென் கொரியா, வட கொரியா இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, அதாவது கொள்கை வேறுபாடு காரணமாக 2 நாடுகளும் வந்து பிரியுது. அப்போ அந்த கொரிய போர்லேயும் கிட்டத்தட்ட நிறைய மரங்கள் வந்து அழிக்கப்பட்டது. அப்புறம் அந்த அழிக்கப்பட்டதுக்கப்புறம் இங்கே ஒன்றுமே இல்லை, இதில் மரங்கள் எதுவுமே இல்லை, இயற்கை வளங்கள் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் பல போராட்டங்கள், தென் கொரியா வந்து பல போராட்டங்கள், பல சோதனைகள்லாம் கடந்து ஒரு நிலைமைக்கு மீண்டும் வந்துட்டாங்க. எங்கே பார்த்தாலும் அப்படி க்ரீனாக இருக்கும், க்ளீன் அண்ட் க்ரீன். அதாவது சுத்தமாகவும் இருக்கும், பச்சை பசேர்னு செழுமையாகவும் இருக்கும். அதுக்கு என்னென்னு காரணம்னு கொஞ்சம் வரலாற்றை திரும்பும்போது பார்த்தோம்னா, ஆர்மோர் டேன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், அதுக்கப்புறம் பொதுமக்கள், எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து எங்கெங்கெல்லாம் வந்து அந்த மலைகளோ இல்லை ஆற்றுப்பகுதி இல்லை சமவெளி பகுதி அந்த இடத்துல வந்து மரங்கள் நடுவாங்க. பாருங்கள், ஆர்மர் டே. ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் எல்லா மக்களும் வந்து இங்கே இருக்கிற கொரிய மக்கள் எல்லாமே ஒன்றிணைந்து அந்த மரம் நடுறதுனால அது வந்து ஒன்று அவங்களுடைய மண்ணும் வளப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயத்தை வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்துறாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். மேபி அதனால தான் வந்து இங்கே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மரத்தெல்லாம் வெட்ட மாட்டாங்க, எங்கே பார்த்தாலும் மரம் இருக்கும். இந்த கொரியாவுக்கும் தமிழ் மொழிக்கும் இந்த ஒற்றுமை பார்க்கும்போது இந்த மழை ஒற்றுமை கூட எனக்கு வந்து கண்ணில் தென்படுது. ஏன்னா இது என்னோடய கருத்து.
எப்போல்லாம் இங்கே கொரியாவில் மழை பெய்யுதோ அப்போல்லாம் வந்து தமிழ்நாட்டிலே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 80%, ஒரு 80% வந்து ஒரு சிமிலரிட்டிஸ் இருக்குது. அது மேபி அது வந்து தன்னிச்சையாக கூட செயல்படலாம் இருக்கலாம், இல்லை வேறு எதனா கோயின்சிடன்ஸாக கூட இருக்கலாம். இன்றைக்கி வேணால் குறிச்சிங்க. இன்றைக்கி தேதி வந்து ஜூன் 3, 2021. இப்போ நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12:35 அந்த டைமு. ஸோ கொரியாவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு 3.5 மணி நேரம் வித்தியாசம். அப்போ நம்ம இந்தியா டைம் இப்போ பார்த்தோன்னா எல்லாம் ஒரு 9 மணி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ காலையில் 9 மணி. ஸோ இன்றைக்குள்ளே என்ன மழை பெய்யும், அதை கொஞ்சம் பார்ப்போம்.